வணங்க ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சவுண்ட் பேச பாருங்க. இப்போ அடுத்து பாருங்க, நேற்று வந்து கரெக்டாக ஈவினிங் தான் போட்ட வண்டியை அண்ணன் வந்து திருப்பூரில் வந்திருக்காப்புல. அவர் வந்து திருப்பத்தூரில் வந்திருக்காப்புல வந்து இந்த 14 இண்டிகாவை எடுத்து கொடுத்துருங்க பாருங்க. 14 3 ஓனர் எடுத்து கொடுத்துருப்பாரு. ரொம்ப சீப்பான வேலை தான் எடுத்து கொடுத்துருங்க பாருங்க. ரெண்டா பாருங்க, எல்லாருக்கும் சில கனவுகள் ஆசை இருக்குது. ஏற்கனவே வந்து இந்த ஃபஸ்ட்டு சர்ப்ரைசர் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஃபாலோ பண்ணியிருந்தார். இன்றைக்கி வந்து இந்த வண்டி எடுத்துக்கிறாருன்னா பெரிய ஒரு விஷயம். ஒரு சின்ன ஒரு விஷயம் பாருங்கள், ஒரு மிடில் ஃபேமிலி ஒரு மேஸ்திரி வேலை செய்கிறாரு. இவர் சரவணன் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்துருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க பொண்ணு உடல்நிலை சரி கரைவு காரணமாக அதனால் வரணும் போனோம் இட்டு போனோம்னு சொல்லிட்டு அவங்க குழந்தைக்கோசம், அவங்க பெண் குழந்தைக்கு வரதுக்கோசமே இந்த வண்டி இட்டு போனதை எடுத்து கொடுத்துறாரு. பெரிய ஒரு விஷயம் நம்மளே சொல்கிறேங்க. அதனால் எல்லோரும் வந்து சொல்கிறேன் பாருங்கள், எல்லோரும் ஒரு சில கனவுலாம் இருக்குது. இன்றைக்கி ஆடி வெள்ளிலே பார்த்துக்கா பெரிய விஷயம். அதாவது துர்கா தேவியம்னு பெரிய விஷயம். இந்த லேலை எடுத்துக்காருன்னா அவங்க குடும்பம் வந்து நலம் பெற வளம் பெற நல்ல மாரி இருக்கணும். உண்மையிலே சொல்கிறேங்க. இந்த இதில் போய்ட்டு அந்த அம்மாவுக்கு நல்ல மாரி குணமாகணும்னு எனக்கு ஒரு ஆசைங்க உண்மையிலேங்க. அதனால் அண்ணனுடைய கருத்துக்கணி மட்டும் கேளுங்க. வணக்கண்ணா, நான் திருத்தஞ்சூர் முருகன் காருக்கு வந்தேங்கண்ணா. சரவண அண்ணனை பார்த்துங்க. இந்த காரை எங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபாய்க்கு பேசி முடிச்சு கொடுத்தாருண்ணா. ரொம்ப நன்றிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. அண்ணன் வந்து ரொம்ப தங்கமானவர். நீங்கள் வந்து அவரை நம்பி வாங்கலாம், எங்கே இருந்தாலும் வந்து வாங்கலாம். அவர் வந்து கை கொடுப்பார் கண்டிப்பாக. ரொம்ப நன்றிங்கண்ணா. பாருங்கள், இந்த வண்டி நான் போட்டது பார்த்தா 1 ரூபா சொல்லியிருந்தேன். ஆனால் நான் எவ்வளோ டைம் கொடுத்துட்டேன்? வெறும் 1 லட்ச ரூபாய் தான் வண்டி கொடுத்துட்டேன். இதுக்கு முழு காரணம் பார்த்தீங்கன்னா, அதே ஊரை சேர்ந்த அண்ணன் வந்து திருப்பூர், இவர் மெக்கானிக்கு பெரியசாமி. இவருடைய கருத்துக்கணி இன்றைக்கி வந்து இவர் வந்து மெக்கானிக் அருமையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ஊருக்காரு அவரு இவர் யார் முகம் தெரியாது எனக்கு சப்போர்ட் பண்ணி பெரிய ஒரு விஷயம். இப்போ பாருங்கள், அண்ணனுடைய கருத்துக்கணி கேளுங்க. அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலே சும்மா சொல்லக்கூடாது. நான் இந்த லைனில் நான் இந்த பால் வண்டி ஓட்டிகிட்டு போகவும் வருவேன். ஆனால் தினமும் பார்ப்பேன், திருச்செந்தூர் முருகன் காசு பார்ப்பேன். நான் என்னுடைய யூடியூப்பில் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், எங்கள் ஒய்ஃபோடு நானும் பார்ப்பேன். சும்மா சொல்லக்கூடாது. இவருடைய பேச்சுவார்த்தைகள் உண்மையிலே மக்களை கவரக்கூடிய ஒரு உணர்ச்சி இருக்குது பாருங்க, அது எல்லாருக்கும் வராது. உண்மையிலே சொல்கிறேன், இவங்களை பார்க்கும்போது இவர் பார்க்கும்போது எனக்கு மனசு ரொம்ப ஃபீலிங் இருக்குது, ரொம்ப ஒரு மனசு சந்தோஷமாக இருக்குது. சும்மா சொல்லக்கூடாது. இந்த இண்டிகா வந்து இவர் திருப்பத்தூர் பக்கம் தான், திடீர்னு சொன்ன திருப்பத்தூர் பக்கம் தான். ஆனால் வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு பேசிட்டு சும்மா சொல்லக்கூடாது. அந்த பார்ட்டிகிட்ட அந்த மேடம் கிட்டே பேசினாங்க, மேடம் பார்த்து சொல்லு மேடம், அவங்களும் இல்லாதப்பட்டவங்க தான் அப்படின்னு சொல்லிவிட்டு உண்மையிலே நமக்கு இந்த கஸ்டமருக்காக ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறார், ரொம்ப ஆதரவு பண்ணிக்கிறாரு. உண்மையாக சொல்கிறேன் அண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. உங்களுடைய சில்னஸ் எப்பயுமே இருக்குண்ணா. அதே மாதிரி பாருங்கள், ஏசி சும்மா சில்லுன்னு எப்படி இருக்கா, சும்மா சில்லுன்னு இருக்கா. அதனால் கமெண்ட் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லோ பட்ஜெட் சேனலில் லைக் பண்ணுங்கள், கை காட்டுங்க. எல்லோரும் வாங்க வண்டி எடுக்கணுங்க. வணக்கம்.